ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னா வடித்த சாதம், முள்ளங்கி போட்டு பருப்பு சாம்பார், அப்புறம் பீட்ரூட் கேரட் பொரியல், அப்புறம் கொஞ்சமாக தயிர். வீட்டில் கொஞ்சம் கொத்தவரங்காய் நிறையாவே இருந்தது. அதை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாமே தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொத்தவரங்காயை நல்லா நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு மஞ்சள்தூள், மிளகாத்தூள், அப்புறம் உப்பு தேவையான அளவு. கார்ன்ஃப்ளவர் இருந்தால் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லை, அதனால் கடல மாவு கொஞ்சம் சேர்த்து எல்லாம் கலந்து வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த கொத்தவரங்காயை அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம கொத்தவரங்காய் சிப்ஸ் ரெடி. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்புறம் எங்கள் அப்பா ஈவினிங் வந்தாங்க. தம்பி எங்கள் அப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். பனைமரம் நல்லா பழுத்து முளைப்பு வந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி உள்ள சீப்பை மாதிரி இருக்கும். இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும்.